ஹாய் ஹலோ வெல்கம் டு குக்கிங் அண்ட் வாங்க சமையலட்டைக்கு போகலாம். இன்றைக்கி பார்க்க போகிற ரெசிபி பாப்கார்ன். அது நம்ம மைக்ரோ ஓவனில் வைக்க போகிறோம். எப்படி செய்யலான்னு சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு நான் மைக்ரோ ஓவனில் வைக்கிற பாப்கார்ன் பேக்கெட் வாங்கியிருக்கேன். இது 75 ருபீஸ், 75 ரூபா. இது இப்போ மைக்ரோ ஓவனை ஆன் பண்ணிக்கலாம். ஆன் பண்ணிவிட்டு நம்ம 3 நிமிஷம் இது வெந்தால் போதும்னு சொல்லிட்டு பேக்கெட்டில் பேக் சைடு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருக்குறாங்க. இப்போ நம்ம நார்மலாகவே 10 ரூபாய் 20 ரூபாய்க்கு வாங்குவோம். அது நம்ம குக்கர்லேயோ இல்லை கடாயிலேயோ வேக வைப்போம். இது OTG இல்லைன்னா ஓவன் இந்த மாதிரிலாம் வந்துட்டு வேக வச்சுக்கலாம். இது நான் பெருசு எடுத்திருக்கேன். சின்னதும் அவைலபிளாக இருக்குது. அது 25 ருபீஸ் 30 கிலோ வரும். இது 75 ருபீஸ். இந்த எல்லோ கலரில் இருக்கிறதுல தான் நம்ம ப்ளேஸ் ஆகிற மாதிரி வைக்கணும். இதிலே வந்து தமிழில், இங்கிலீஷு அண்ட் ஹிந்தியில் எல்லாத்துலேயுமே இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருக்காங்க. இது வெடிக்கும் போது இதில் வந்து சவுண்டு கேட்கும். மக்காசோளத்தோட சவுண்டு கேட்கும். நம்மளுக்கு அதிலே தெரியும். ஃபுல்லாக அந்த சவுண்டு வெடிஞ்சதுக்கப்புறம் இதை நம்ம எடுத்துடலாம். இல்லை 3 நிமிஷம் தான் கொடுத்துருக்காங்க. சின்ன பேக்கெட்டாக இருந்தால் 2 நிமிஷம். இந்த எல்லோ கலரில் இருக்கிறது தான் நம்ம வந்து மைக்ரோ ஓவனில் வைக்கும் போது ப்ளேஸ் பண்ணணும். இது இப்போ எப்படி செய்யணும்னு சொல்லிட்டு பார்க்கலாம். மைக்ரோ ஓவனில் வைக்கிற பாப்கார்ன் பெஸ்ட்டான்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஆனால் இது நம்ம குக் பண்ணதுக்கப்புறம் பார்த்தா இது ஒன்றும் அந்தளவுக்கு பெஸ்ட்டு மாதிரி தெரியல. ஏன்னா நிறைய இது உள்ளே வெடிக்கவே இல்லை. நம்ம வந்துட்டு வச்சு குக் பண்ணதுக்கப்புறம் நம்ம நார்மலாக வாங்குகிற பாப்கார்னே நல்லா தான் இருக்குது. ஆனால் அது டேஸ்ட் வைஸ் நல்லா இருக்குது. ஆனால் வந்துட்டு உள்ளே இதை வச்சு 3 நிமிஷம் வந்துட்டு வெடிக்கவே இல்லை. அது நம்மளுக்கு கருகிற மாதிரி ஆயிடுச்சு. நம்மளுக்கு கலரே சேஞ்ச் ஆயிடுச்சு. நீங்கள் வீடியோ ஃபுல்லாக பார்த்தீங்கனாலே உங்களுக்கே தெரியும். இப்போ இன்ஸ்ட்ரக்ஷன்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. அடுத்தது நம்ம வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. இப்போ மைக்ரோ ஓவனை நம்ம ஆன் பண்ணியாச்சு. நான் 9 லிட்டரில் இருக்கிற மைக்ரோ ஓவன் வச்சுருக்கேன். நீங்கள் பெருசாக இருந்தால் இது வந்து நல்லா தாராளமாகவே வேகும். இது கொஞ்சம் சின்னது தான். இதில் வந்துட்டு நான் இப்போ பெரிய பாப்கார்ன் பேக்கெட்டு வச்சுருக்கேன். அந்த எல்லோ கலர் கீழே ப்ளேஸ் ஆகிற மாதிரி வச்சுருக்கேன் பாருங்கள். இந்த மாதிரி தான் வைக்கணும்னு அதில் இன்ஸ்ட்ரக்ஷன் போட்டிருக்காங்க. இந்த மாதிரி நம்ம வச்சாச்சு. 3 நிமிஷம் வரைக்குமே நம்ம பார்த்துட்டே இருக்கோம். அது உப்புற மாதிரியே தெரில. கொஞ்சம் நேரம் 1 நிமிஷம் ஆனதுக்கப்புறம் தான் நல்லா கொஞ்சம் அந்த பேக்கெட்டில் உப்பி வர மாதிரி இருக்குது. சரி, இது வெந்துருச்சா, இன்னும் சவுண்டும் வரல. ஒரு சில சவுண்டு தான் வந்துச்சு. அதுக்கப்புறம் ஃபுல்லாக வரல. ஒரு 10 சவுண்டு தான் வந்துச்சு. மொத்தத்துக்கே இந்த மக்காசோளம் வெந்ததே ஒரு 10 தான் வெந்திருக்கும் போல். அதுக்கப்புறம் வேகவே இல்லை. எவ்வளோ நேரமாக நானும் வச்சு பார்த்துட்டேன். ஒரு 5 மினிட்ஸ் அளவுக்குமே வச்சாச்சு. ஏன் அது வெடிக்கவே இல்லை, இந்த ஸ்டேஜில் இருக்குது, ஓப்பன் பண்ணி பார்க்கலான்ட்டு பார்த்தது. அது கலரே அந்த நம்ம வச்ச கலர் ஒயிட் கலரில் வச்சோம். நம்மளுக்கு கலரே சேஞ்ச் ஆயிடுச்சு. இதுக்கு மேலே இது விட்டால் வந்துட்டு வீணாகிரும்ன்ட்டு நான் எடுத்துட்டேன். இல்லை நீங்கள் யாரையா வாங்கியிருந்தீங்கன்னா இது மாதிரி கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். இது பெஸ்ட்டாக இல்லை வந்துட்டு இது பாப்கார்ன் பெருசாக இருக்கனால வேகிறதுக்கு இடம் பத்தலையான்னு தெரியல. ஒன்றா வந்துட்டு இந்த மக்காசோளம் வந்துட்டு சரியாக பொரியாமல் இருக்கும், இல்லையா இங்கே இடம் பத்தாமல் இருக்கும். அது 2 ஆப்ஷன்ஸ் தான். சரி, மைக்ரோ ஓவனில் தான் வேகலை, நம்ம கடாயிலாச்சும் வச்சு வேக பார்க்கலாம் அப்படின்ட்டுக்காக கடாயில் வந்துட்டு அந்த எல்லோ கலர் ப்ளேஸ் ஆகிற மாதிரி வச்சு க்ளோஸ் பண்ணியாச்சு. வச்சு ஒரு 30 செகண்ட்ஸ் ஆனதுக்கப்புறம் இதை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். ஒரு துணி வச்சு அழுத்தம் கொடுத்து வேக வச்சு பார்க்கலாம். ஆனால் அந்த பாப்கார்ன் வந்துட்டு வெடிக்கவே இல்லை. நம்ம சரி மைக்ரோ ஓவனில் தான் வெடிக்கலை, மைக்ரோ ஓவனில் இடம் பத்தலை அப்படின்னு நினச்சேன் நான். ஆனால் கடாயிலையும் இதே சேம் ப்ராசஸிங் தான் பண்ணிகிட்ருக்குது. இப்படியே தான் இருக்குது. ஒன்றும் வெந்த பாரியே தெரியல. உள்ளே அந்த மக்காசோளம் சீடாகவே இருக்குது. ஒரு ரியாக்ஷனே இல்லை. சரி, அதில் ஒரு 5 நிமிஷம் விட்டு பார்த்தோம். இதில் ஒரு 3 நிமிஷம் விட்டு பார்த்துமே வந்துட்டு இந்த மக்காசோளம் வெந்த மாதிரி தெரியல. சரி, நம்ம நார்மலாக எப்பயும் செய்கிற பாப்கார்ன் மாதிரி கட் பண்ணி கொட்டியாச்சு. இது 75 ரூபா வாங்கி இத்தனை ப்ராசஸிங் பண்ணுற வேண்டியதாக ஆயிடுச்சு. சரி, என்னடா பண்ணுறது, காசு போட்டு வாங்கிட்டோமே, வேறு ஐடியா ஏதோ ஒன்று பண்ண வேண்டியதாகிடுச்சு. இந்த மாதிரி யாரும் வாங்கியிருந்தீங்கன்னா ஃபீட்பேக் சொல்லுங்கள். ஆனால் டேஸ்ட் வைஸ் நல்லா இருக்குது. ஆனால் மக்காசோளம் தான் வெடிக்கலை. என்ன ரீசன் தெரியல. தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.